வெல்கம் டு our FTF தமிழ் சேனல். இன்னைக்கு நம்மளோட சேனல்ல தென்னை ஓலைகளை பயன்படுத்தி இந்த மாதிரி அழகான பச்சை கிளிகளை நாம ரெடி பண்ண போறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. முதல்ல இந்த மாதிரி ஓலைகளை எடுத்துக்கலாம். இப்போ இதனோட கார்னரை வெட்டி எடுத்துக்கலாம். இதனோட சென்டர் பார்ட்டை இந்த மாதிரி சிசர்ல வச்சு கட் பண்ணிட்டு நம்ம விரல்லே எடுத்து விட்டுக்கலாம். கொஞ்சம் கவனமா ஓலை வேஸ்ட் ஆகாத அளவுக்கு நாம இந்த மாதிரி பிரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த எக்ஸஸ் பகுதியை நம்ம வெட்டி எடுத்துக்கலாம். இந்த அளவு நமக்கு போதும். இப்போ நமக்கு 2 ஓலை கிடைச்சிருச்சு. வாங்க இப்போ கிளிகள் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பகுதியை எடுத்து இந்த மாதிரி ரைட் சைட் கீழே இருக்கிற மாதிரி ரிப்பன் மாதிரி மடிச்சு விட்டுக்கலாம். இன்னொரு ஓலை எடுத்து ரைட் சைட் கீழே இருக்கிற மாதிரியும் ராங் சைட் மேல இருக்கிற மாதிரியும் எடுத்து அதனோட தலைப்பகுதியில உள்ள நுழைச்சு விட்டுக்கலாம். நுழைச்சு விட்ட பகுதியை நம்ம விரல்ல ஹோல்ட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ கீழே இருக்கிற பகுதியை ரிப்பனுடைய ஒரு பகுதியில கீழே விட்டு தலைய ஒரு சுத்தி விட்ட கார்னரை நம்ம பெருவிரல்ல புடிச்சுக்கலாம். புடிச்சிட்டு ரிப்பனுடைய இன்னொரு கார்னர் எடுத்து தலைப்பகுதியில உள்ள நுழைச்சு நம்ம ஏற்கனவே ஹோல்ட் பண்ணி வச்சிருக்கிற கார்னரோட சேர்த்து வச்சு பிடிச்சு இழுத்துக்கலாம். இன்னொரு ரிப்பன் பகுதியை ஏற்கனவே கீழே இருக்கிற ரிப்பன் பகுதியோட சேர்த்து பிடிச்சு இழுத்துக்கலாம். இப்போ பேர்ட்னுடைய உடல் பகுதி நமக்கு கிடைச்சிருச்சு. இது பிரிஞ்சு வராம இருக்கிறதுக்காக இந்த 2 பகுதி இருக்கு இல்லையா, இதுல இதனோட சென்டர் பார்ட்ல ஒரு கார்னர்ல நம்ம விரல்ல இந்த மாதிரி கிழிச்சு விட்டு அதுல உள்ள நுழைச்சு ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய ஓலையோட சேர்த்து பிடிச்சுக்கலாம். இதே மாதிரியே அதனோட ஆப்போசிட் சைட்ல இருக்கக்கூடிய சென்டர் பார்ட்ல இருக்கக்கூடிய ஓலையினுடைய கார்னர்ல முதல்ல மாதிரியே நம்ம நகத்துல கீறி விட்டு ஓலைய உள்ள நுழைச்சு ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய ஓலையோட ஜாயின் பண்ணி விட்டுக்கலாம். சோ இப்போ நமக்கு இது பிரிஞ்சு வராம இருக்கும். இப்போ பாருங்க, பேர்ட்னோட ஷேப் நமக்கு கிடைச்சிருச்சு. இப்போ சிசர் எடுத்து வால் பகுதியை ட்ரையாங்கிள் ஷேப்ல ஒரு கார்னர்ல இருந்து நம்ம ஒரு ஷேப்பா வெட்டி எடுத்துக்கலாம். அடுத்து தலைப்பகுதிக்கு 2 ஓலையும் நல்லா சேர்த்து பிடிச்சு முதல்ல அந்த எட்ஜ்ல இருந்து ஒரு கிராஸா ஒரு கட் பண்ணிட்டு மூக்கு பகுதிக்கு ஒரு சின்ன கட் கொடுத்துட்டு அதுல இருந்து ஒரு சின்ன வளைவு கொடுத்து நம்ம வெட்டி எடுத்துக்கலாம். இப்போ பேர்ட்னுடைய ஃபேஸ் நமக்கு கிடைச்சிருச்சு. இப்ப தலைப்பகுதியை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அடுத்து இந்த மாதிரி பிளாக் கலர் ஸ்டிக்கரோ இல்ல கிரையான்ஸ், ஸ்கெட்ச் பென்சில் எது வேணாலும் நம்ம யூஸ் பண்ணி நம்ம கண்ணு வரைஞ்சிக்கலாம். அடுத்து இந்த மாதிரி ஒரு ஹூக் எடுத்து இதனோட ஃபெதர்ஸை நாம இந்த மாதிரி கீறி விட்டுக்கலாம். பாருங்க, பார்க்கிறதுக்கு நமக்கு பேர்ட்னுடைய ஃபெதர் நமக்கு ரியலிஸ்டிக்கா இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இந்த 2 ஓலையும் பிரிஞ்சு வராம இருக்கிறதுக்காக
ஃபெவிகால் ஒரு டிராப் விட்டு நாம சேர்த்து பிடிச்சோம் அப்படின்னா இது பிரிஞ்சு வராம இருக்கும். இப்போ இந்த மாதிரி ஒரு ரெட் கலர் நெயில் பாலிஷ் இல்லை அப்படின்னா கிரையான்ஸும் யூஸ் பண்ணிக்கலாம், ஸ்கெட்ச் பென்சிலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு ரெட் கலர் நெயில் பாலிஷ் எடுத்திருக்கேன். ஸோ அதை நம்ம மூக்கு பகுதிக்கு கலர் பண்ணிக்கலாம். இது பார்க்கறதுக்கு நல்லா அட்ராக்டிவா ரியல் பேரட் மாதிரியே இருக்கும். இப்போ நமக்கு பேரட் ரெடி ஆயிடுச்சு. ஸோ அது பிரான்ச்ல ஹேங் பண்ற மாதிரி நாம ஒரு ஸ்டிக் ரெடி பண்ண போறோம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு ஓலை எடுத்து அதனோட சென்டர் பார்ட்டை கட் பண்ணிக்கலாம். ஆனா இது முழுசா கட் பண்ணிடக்கூடாது. இந்த மாதிரி நிறுத்திட்டு அதை வளைச்சு விட்டு நேர் பண்ணிக்கலாம். 2 ஈக்குவல் பார்ட் வச்சுட்டு எக்ஸஸ் பகுதியை நாம கட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இந்த ஸ்டிக்கினுடைய எட்ஜை நம்ம கொஞ்சம் ஷார்ப் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஸ்டிக்கை பேர்னுடைய பாட்டம்ல நுழைச்சி வெளியில் எடுத்துக்கலாம். பாருங்க, பேர்டோட வியூ பார்க்கறதுக்கு ஒரு பேர்ட் பிரான்ச்ல உட்கார்ந்துருக்க மாதிரியே நமக்கு கிடைச்சிருக்கு. இப்போ இந்த மாதிரி ஒரு கார்ட்போர்ட் எடுத்து நம்ம கலர் பண்ணிக்கலாம். நான் ஒரு சைடு மட்டும் தான் கலர் பண்ணிருக்கேன். பட் நீங்க வந்துட்டு 2 சைடும் கலர் பண்ணிக்கோங்க. அப்ப பார்க்கறதுக்கு நமக்கு நல்லா இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒர்க் நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது அவங்களோட கிரியேட்டிவிட்டியும் நல்லா இருக்கும். ஸோ அதே சமயம் ஒரு விஷயம் தானே நம்ம செஞ்சுட்டோம் அப்படிங்கிற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனும் இருக்கும். அதே சமயத்துல நம்மளே செஞ்ச ஒரு விஷயம் நம்ம வீட்டில் ஹேங் பண்ணி வைக்கும்போது அதை பார்க்கும்போது நமக்கு இன்னும் நல்ல ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கும். ஸோ இப்போ நம்ம 2 கார்னர்லயும் நம்ம இந்த மாதிரி த்ரெட் வச்சு நம்ம நாட் போட்டுட்டோம். இப்போ நம்ம செஞ்சு வச்சிருக்க கிளிகளை இந்த மாதிரி சுத்தி அட்டாச் பண்ணிக்கலாம். நம்ம கிளியோட ஸ்டிக்ல இந்த மாதிரி த்ரெட்ல ஒரு நாட் போட்டுக்கலாம். போட்டுட்டு எக்ஸஸ் ஆயிருக்கிற த்ரெட்டை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு ஹேங் பண்றதுக்கு பேரட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் இதுல 11 பேரட் நான் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். ஸோ இதை நம்மளோட கார்ட்போர்ட்ல நம்ம அரேஞ்ச் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு நீடில் எடுத்து எங்கெங்க நமக்கு தேவையோ அங்க ஹோல்ஸ் போட்டு
எல்லா பேர்டும் ஒரே ஈவனா இருக்கிறத விட அப்ஸ் அண்ட் டவுன்ஸா வைக்கும்போது நமக்கு பார்க்கிறதுக்கு அது சுத்தி வரும்போது ரொம்ப அழகா இருக்கும். இதுல மேல சுத்தி விட்டு நாட் போட்டாலும் சரி, இல்ல ஒரு பீட்ஸ் வச்சு பினிஷிங் கொடுத்திட்டாலும் சரி. நான் இன்னைக்கு நாட் தான் போட்டிருக்கேன். ஸோ இப்போ நம்ம எல்லா பேரட்டும் இந்த மாதிரி கட்டிட்டோம். இதில் நான் 10 கட்டியிருக்கேன். இப்போ பேலன்சிங்காக நான் சென்டரில் ஒரு த்ரெட் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அப்போ எனக்கு சென்டர் பார்ட்டில் இந்த மாதிரி ஒரு த்ரெட் இருக்கு. அதில் ஃபைனலாக ஒரு பேரட்டை எடுத்து நான் சென்டர் வியூக்கு நான் இந்த மாதிரி ஹேங் பண்ணியிருக்கேன். பாருங்க, நம்மளோட ஹாலில் இந்த மாதிரி ஹேங் பண்ணியிருக்கேன். எவ்வளோ அழகா இருக்கு பார்த்தீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்போதான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.